அன்னைக்கு ஒரு நாள் என் ஹஸ்பண்ட் சாப்பிட்ட பாத்திரத்தை எல்லாத்தையும் டிஷ் வாஷர் லோட் பண்ணிட்டு இருந்தாரு. முடிச்சுட்டு ஸ்டார்ட் பண்றாரு. ஸ்டார்ட் ஆக மாட்டேன்னு டிஷ் வாஷர் அடம் பிடிக்குது. சரி, ஏற்கனவே இது வாங்கி 10 வருஷம் ஆயிடுச்சு, இதுக்கு மேல இதை ஓட்ட முடியாது, வேற டிஷ் வாஷர் வாங்கி இன்ஸ்டால் பண்ண வேண்டியதான்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணிட்டோம். எங்க வீட்டில் முன்னாடி இருந்தவங்க கிச்சன் கேபினெட்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் ஃப்ளோரிங் போட்டிருப்பாங்க போல. ஸோ டிஷ் வாஷரோட ஹைட் பத்தாம அவங்களே ஏற்கனவே டைல்ஸை ரிமூவ் பண்ணி தான் போட்டிருக்காங்க. ஸோ இப்போ அதையே தான் நம்மளும் ஃபாலோ பண்ணி ஆகணும். இது தெரியாம நானும் நாளைக்கு தான் டிஷ் வாஷர் வந்துருமாச்சு, இன்னைக்கே நம்ம ஜாமா கரவணும், டிஷ் வாஷர் வந்த உடனே அதுலேயே ஃப்ரெஷ்ஷாக லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி கனவு காண்டுட்டேன். நமக்கு தெரிஞ்ச ஹேண்டிமேன் காஸ்கோவில் இருந்தார். இன்ஃபேக்ட் எங்களுடைய டிஷ்வாஷர் டெலிவர் பண்ணவரே அவர் தான். ஒருவேளை அவர் டெலிவர் பண்ண அன்னைக்கே வந்துட்டு டிஷ்வாஷரை எடுத்துகிட்டு ஈஸியாக வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு ஃப்ரீயாக இந்த வேலை முடிஞ்சிருக்கும். அமெரிக்காவில் ஹேண்டிமேன் ஜாப்ஸ்க்கு நல்ல ஸ்கோப் அண்ட் நல்ல பே இருக்குது. ஒரு பிக்கப் ட்ரக், தேவையான அளவுக்கு டூல்ஸ், ஒரு சர்டிஃபிகேஷன் கோர்ஸ் அண்ட் நீங்கள் ஒர்க்கை சூப்பராக பண்ணிங்கன்னா நீங்கள் நல்லாவே சம்பாதிக்கலாம். ஹேண்டிமேனாக இருந்தாலும் இந்த ஒர்க்கை பண்ணுறதுக்கு $250 வாங்கினாரு. இவரோட தேவலாம் இன்னொருத்தர் $400 கேட்டார். நீங்கள் ஹேண்டிமேன் ஜாப்ஸ் பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்